ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி குழம்பும் அப்புறம் அதை எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு நம்ம வறுத்து தான் அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மல்லி வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் வந்து 1 டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் 2, பட்டை 2, ஒரு கிராம்பு 4லேருந்து 5, சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், அதாவது அது வந்து உள்ளே இருக்க விதையெல்லாம் வந்து இந்த மாதிரி நீக்கிட்டு நம்ம சேர்க்க போகிறோம். மிளகாய் வந்து ஒரு 10லேருந்து 15 வரைக்கும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சதெல்லாம் போட்டு லைட்டாக லேசாக வறுத்துக்கலாம். நல்லா லைட்டாக சூடானதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து ஒரு 2 கொத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா லைட்டாக வறுத்துக்கலாம். நீங்கள் வந்து லைட்டாக வறுத்துட்டா போதும். ரொம்ப வந்து கருவேப்பிலை இதெல்லாம் தீஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு அந்த மசால் வாடை வந்து நல்லா இருக்காது. இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அதே கடாயில் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டா போதும். அதில் வந்துட்டு நம்ம ஒரு 15லேருந்து 20 வந்து பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம இதை ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்புறம் குக்கர் வச்சுட்டு நல்லெண்ணெய் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நாட்டுக்கோழி குழம்புனா நல்லெண்ணெயில் செஞ்சால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம அரைச்சி வச்ச பவுடரையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூடயும் கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூடயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து 1 கிலோ கறி எடுத்து வச்சுருக்கேன், நாட்டுக்கோழி. அதை இது கூட சேர்த்துக்கலாம். அந்த மசாலே வந்து நல்லா இதை வந்து கலக்கி விட்டுக்கோங்க இந்த கறியை. இப்போ வந்து தண்ணி எதுவுமே நம்ம ஊற்ற தேவையில்லை. நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், அதோட கலரே ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கட்டி தயிர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ணிங்க, புளிச்சிருக்கக்கூடாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இல்லை அப்படின்னா நமக்கு ரொம்ப புளிப்பாக வந்துடும். இது வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதுவும் ஆட் பண்ணிவிட்டு அந்த மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதிலே கலந்து நான் ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் வந்து விட்டுறலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன் இது கூட. நீங்கள் வந்து தேங்காயும் சேர்த்துக்கலாம், தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து லைட்டாக நல்லா கொதிச்சு வருது. இப்போ வந்து மல்லி இலையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு வந்து ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குது, ஏன்னா நம்ம கடல சேர்க்கலை, அதனால் தண்ணி மாதிரி இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், நமக்கு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் இப்படியே சாப்பிட்டுக்கிறதுனாலும் சாப்பிட்டுக்கலாம். நம்ம வந்து மேலும் ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்துட்டு கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். போட்டு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸில் ஒரு 2 பெரிய வெங்காயம் அறுத்து இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். இந்த ஸ்டெப் வந்து நம்ம எதுக்கு பண்ணுறோன்னா, இன்னும் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். இப்போ பாருங்கள், ஒரு பொடிசாக ஒரு தக்காளி அறுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது கூட வந்து 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அதுக்கப்புறம் நார்மல் தனி மிளகாய் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்கு ஏற்ப. அதுக்கப்புறம் நம்ம அந்த குக்கரில் கொதிக்க வச்சோம் இல்லையா, அந்த குழம்பு எடுத்து இதில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சு வந்திருக்கு, ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான், மல்லி இலை தூவிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வந்து கிரேவியும் குழம்பும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப், பாய்.